தமிழ் மக்களே, திஸ் இஸ் மீ தர்ஷு. ஸோ இன்னைக்கு நான் எங்கே இருக்கு யாரை இன்டர்வியூ பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேசிக்கலி மார்ச் 8 பார்த்தீங்கன்னா உமன்ஸ் டே. ஸோ உமன்ஸ் டே அப்படின்றப்ப நிறைய விதமான உமன்ஸை வந்து நிறைய இன்டர்வியூ எடுத்திருக்கோம் இது வரைக்கும். ஸோ மோட்டார் விகடனில் உமன்ஸ் டே கண்டென்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ எஸ், உமன் பைக் ரேசஸ் வந்து நம்மளோட சொசைட்டியில் வந்து நாளுக்கு நாள் ஜாஸ்தியாகிட்டே வராங்க. வேற லெவலில் வந்து பாய்ஸ்க்கு ஈக்குவலாக கேர்ள்ஸும் வேற லெவல் அச்சீவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு மோட்டார் விகடனில் நம்ம உமன் பைக் ரேசஸ் தான் வந்து இன்டர்வியூ எடுக்க போகிறோம். ஸோ நமக்காகவே ஒரு 8 கேர்ள்ஸ், ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்ட்ராங்கான போல்டான கேர்ள்ஸ் வந்து இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூவில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள போய் மீட் பண்ணலாமா? வாங்க. ஹாய், வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கும். சூப்பரா இருக்கீங்களே. மேக்கப்லாம் அழகா போட்டு வந்திருக்கீங்க. சூப்பர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும். சூப்பர் சூப்பர். ஸோ இவங்களோட கிளப்போட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உமன்ஸ் மோட்டார் சைக்கிள் கிளப், கரெக்டாக? எஸ். ஸோ இவங்க வந்து 2020 இந்த கிளப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்ககிட்ட நிறைய விஷயங்கள் வந்து பைக் ரேசஸ் தான் என்னென்ன அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நிவேதா நம்ம கூட இருக்காங்க. ஹாய் நிவேதா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். ஸோ உங்களோட டீம்மேட்ஸ் எல்லாம் அப்படியே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. I'm Priya. I'm a homemaker. ஹோம் மேக்கர், ஹவுஸ் ஒய்ஃப். Yes. சூப்பருங்க. And she's my daughter. யாரு? Pink color. அம்மா பொண்ணு ரேசரா? கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. கிளாப் பண்ண நாங்க ஆல்ரெடி கிளப் வெச்சிட்டு இருக்கோம். நீங்க தான் கிளாப் பண்ணுங்க. ரியலி வேற லெவலுங்க. என் பேர் ஸ்ரீ அனுஜா. நான் வந்து ஃபைனல் இயர் இன்ஜினியரிங் படிக்கிறேன். எப்படி பைக்கோட தான்? உங்க பேரு? என் பேர் ஸ்மித்தி. நான் வந்து டிக்கெட்லான் ஸ்போர்ட்ஸ் இந்தியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சூப்பர். வந்து ஃப்ரீயாக சைக்கிள் ரைட்லாம் கொடுப்பீங்களா? என் பேர் மான்சி. நான் வந்து ஒரு காலேஜில் அசிஸ்ட் ப்ரொஃபஸராக இருக்கேன். ப்ரொஃபஸரா? அது மேக்ஸ். ஓகே, மேக்ஸ். நோ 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 நோ. ஸோ நீங்க உங்க பேர் நான் ஆல்ரெடி சொல்லிட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க. இல்ல, நான் என் பேர்ல இருந்தே சொல்லிக்கிறேன். நீங்க மைக் வச்சிருக்கீங்க. சொல்லுங்க. என் பேர் நிவேதா ஜெசிகா. நான் ப்ரொஃபஷனல் மோட்டார் சைக்கிள் ரேசர் அண்ட் 2 டைம் நேஷனல் சாம்பியன். நிறைய சொல்லிட்டே இருப்பேன், அதனால நெக்ஸ்ட்டுக்கு போயிடலாம். போது லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்குன்ற. உங்க பேரு? என் பேர் மோகனா. நான் வந்து ஹெச்எல் டெக்னாலஜிஸில் குவாலிட்டி அனலிஸ்ட்டாக இருக்கேன். சூப்பர். என் பேர் கீர்த்தனா. நான் ஃபர்ஸ்ட் இயர் பண்ணிகிட்ருக்கேன். என் பேர் ஸ்ரீநிதி. நான் ஃபஸ்ட் இயர் பண்ணிட்டுருக்கேன். என் பேர் ஸ்வேதா. நான் 12th படிச்சிட்ருக்கேன். இப்போ ஐ ஹாவ் மை லைசன்ஸ். ஓ இல்லை கேட்குறேன். 12th படிக்கும்போது நான் மேக்ஸில் கம்மி மார்க் வாங்கிட்டு வீட்டில் உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். இந்த ஃபுல்லாக ரேசிங் வந்திருக்கு. சூப்பர் வேறு லெவல். ஸோ சூப்பர். நீங்கள் எல்லாருமே வந்து டிஃப்ரெண்ட் ப்ரொஃபஷனலில் பைக் ரேசிங் வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க. அதுக்காகவே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் டு யூ கைஸ். உங்களோட கிளப்பை பற்றி இப்போ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அம்மா பொண்ணு காம்போ இருக்குது, அக்கா தங்கச்சி காம்போ இருக்குது, டீச்சர் காம்போ இருக்குது, ஐடி காம்போ இருக்குது, எல்லா காம்போவும் இருக்குது. ஸோ உங்கள் கிளப்பு எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க? ஏன் இந்த கிளப்பு ஸ்டார்ட் பண்ணீங்க? ஸோ அந்த விஷயங்கள்லாம் சில ஷேர் பண்ணுங்கள். ஆக்சுவலாக வந்து நான் ரைடிங் வந்து ரேசிங் முன்னாடி ரைடிங் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ 2014 வந்து ரைடிங் கிளப்லாம் நிறைய பாய்ஸில் இந்த ராயல் என்ஃபீல்ட் கிளப் அந்த மாதிரி நிறைய கிளப்ஸ்லாம் இருந்தது. கேர்ள்ஸுக்காக ஸ்பெசிஃபிக்காக எதுவுமே கிடையாது, கிளப்பும் கிடையாது, நிறைய கேர்ள் நான் அப்போ பார்த்தது கிடையாது ஒரு 5-6 இயர்ஸ் பேக்கு. ஸோ நான் அப்போ ஸ்டார்ட் பண்ணப்போ வந்து இனிஷியலாக எனக்கு அந்த பைக்கிங் கிளப்னாலே பாய்ஸ் இருக்கிறது தான் தெரிய வந்தது. ஸோ அவங்க கூட ஒரு 2-3 கிளப் கூட ஜாயின் பண்ணேன். அவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, என்கரேஜ் பண்ணாங்க. நிறைய ரைடு பைக்லேயே வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து நான் நிறைய சிட்டி கவர் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு 36,000 கிலோமீட்டரில் நான் பைக்லேயே ட்ராவல் பண்ணியிருக்கேன், ஒரு சிட்டி அந்த மாதிரி. ஸோ அது பண்ணிகிட்டு இருக்கும் போது ஒரு 1 இயர் வந்து எல்லா கிளப்லையும் இருந்தேன். ஒரு 10 கிளப்ஸ் கிட்டே இருந்திருப்பேன். எல்லாமே பாய்ஸ் மட்டும் தான் இருப்பாங்க, நான் மட்டும் தான் ஒரு கேர்ள் இருப்பேன், இல்லை இன்னொருத்தர் யாராவது இருப்பாங்க. ஒரு டைமில் வந்து ஆல் ஆஃப் சடனில் வந்து எல்லாருமே வந்து என்னை ரிமூவ் பண்ணிட்டாங்க கிளப்லேருந்து. ரீசனே தெரியல. நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், என்னத்துக்கு என்ன ரிமூவ் பண்ணிங்க? நான் 7 தானே இருந்தேன், எதுவுமே பண்ணலையே அப்படின்னு. எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை ஒரு கேர்ள் இருந்தால் எங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகுது, எங்களால் வந்து ப்ரைவசியாக நாங்கள் பேச முடியல. பாய்ஸ்குள்ளே நாங்கள் எப்படி குரூப்பில் சாட் பண்ணுவோமோ, ஒரு கேர்ள் இருந்தால் அது வந்து எங்களை வந்து ஸ்டாப் பண்ணுது. அது இல்லாமல் நாங்கள் வெளியே போகிறப்போ ஒரு கேர்ள் இருக்கிறதுனால யோசிக்க வேண்டியதாக இருக்குது, இப்படி இருக்கணும், இப்படி பண்ணுமோன்னு சொல்லிட்டு அது எங்களுக்கு பிடிக்கல. எங்களோட என்ஜாய்மெண்ட் எல்லாமே அது தடையாக இருக்குது, அதனால எங்களுக்கு வேணாம் அப்படின்ட்டாங்க. நம்மளுக்கு ஐயோ என்ன இப்படி பண்ணிட்டாங்க, நம்ம யார் என்னத்தை பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ட்டு எனக்கு ஒரு மாதிரி கவலையாக இருந்தது. அப்போ தான் வந்து எனக்கு ரேசிங் பற்றி தெரிய வந்தது. விமன் இன் ரேசிங் வந்து டிவிஎஸ் ரேசிங் மூலிமா எனக்கு தெரிய வந்தது. ஸோ சரி, நம்ம அடுத்த ஸ்டெப் அதை எடுத்து வச்சு பார்ப்போம். சரி, எவ்வளோ நாள் தான் ரோட்டில் ஓட்டிகிட்டு இருக்கிறது, கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டுவோம், போய் ட்ராக்கில் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ரேசிங்கில் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்போ நான் போகும்போதே யோசித்தேன், ஸோ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுவோமான்னு தெரியல, எதுவும் இன்னும் பண்ண மாட்டோம், ஸோ சும்மா என்ட்ரி ஆகும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணி ஆப்வியஸாக ஃபஸ்ட்டு செலெக்ஷன்லாம் ஆகலை, செலெக்ஷன்லாம் ஆகலை, எதுவுமே ஆகலை. ஒரு 1 இயர் ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ராக்டிஸ்லாம் பண்ணி நான் திருப்பியும் செலக்ட் ஆகி 2019 வந்து டிவிஎஸ் 1 மிக் சாம்பியன்ஷிப் டைட்டில் வின் பண்ணேன், நேஷனல் சாம்பியன்ஷிப் டைட்டில் வின் பண்ணேன். ஸோ அதெல்லாம் வின் பண்ணோடனே எனக்குள்ளே தோணுச்சு,
நம்ம ஏன் ஒரு கிளப் மாதிரி ஸ்டார்ட் பண்ணக்கூடாது விமென்ஸ்க்காக. ஏன்னா நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணோம்ல இனிஷியல் டைமில், நம்மளுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல, ரேசிங் போகிறதுக்கும் சப்போர்ட் பண்ணல, ஒரு ரைடிங் கிளப்பில் இருக்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணலன்றப்போ ஸோ அப்போ நான் யோசித்தேன், இப்போது நம்ம ஏதோ கொஞ்சம் அச்சீவ் பண்ணியிருக்கோம், பைக்கிங்லேயும் கொஞ்சம் தெரியும், இவ்வளோ ரைட் பண்ணியிருக்கோம், ரேசிங்லேயும் நம்ம அட்லீஸ்ட் ஒரு சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்கோம், அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் நாலேஜ் இருக்குது, ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு 2020 வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஃபெப்ரவரியில் பண்ணேன். ஸோ ஒரு ஜஸ்ட் ஒரு இன்வைட் மாதிரி போட்டோம், அது ஒரு ரைடு ஒன்று கேர்ள் சைல்டு அவேர்னஸ் பண்ணோம். ஸோ அப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 30 கேர்ள்ஸ் கிட்ட வந்திருந்தாங்க பைக்கர்ஸ். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, இவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து நம்ம எப்படி கிளப்பாக கன்வெர்ட் பண்ணலாம், ஒரு டீமாக இருக்கிறத விட ஒரு கிளப்பாக கன்வெர்ட் பண்ணால் எல்லாருக்குமே போகும், ஆல் ஓவர் இந்தியாவில். நம்ம மட்டும் இது பண்ணாமல் எல்லாருக்குமே நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நம்ம எல்லாமே ஷேர் பண்ணலாம். ரேசிங் எப்படி வருது, ரைடிங் எப்படி வருது, ஃபினான்ஷியலாக நம்ம எப்படி ஸ்டேபிள் ஆகிறது, ஃபேமிலி எப்படி சப்போர்ட் கேட்குறது, எல்லாமே எனக்கு தெரியும்ல. அந்த ஒரு 4 இயர்ஸாக நான் க்ராஸ் பண்ணி வந்திருக்கேன். அதை ஈஸியாக நம்ம சொல்லலாம் எல்லாரும் ஸ்ட்ரகிள் பண்ணாமல் அப்படின்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி இன்ஸ்டாகிராமில் போட்டேன். அப்போ தான் இன்ஸ்டாகிராம் போட்டோடனே நிறைய பேருக்கு ரீச் ஆச்சு. ஸோ நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணாங்க 2020. நிறைய ஸ்டேட், எனக்கே பாதி, எனக்கு 2 லாங்குவேஜ் தான் தெரியும், தமிழ் இங்கிலீஷ் தான். ஸோ இந்த ஹிந்தி அந்த மாதிரி நிறைய லாங்குவேஜ்லேருந்து வந்து ஆந்திரா, மும்பை அதெல்லாம் வந்து நம்ம கிளப்பில் இருக்காங்க. அது ரொம்ப பெருமையாக இருந்தது. ஏதோ ஒரு இது லட்சியம் அடைஞ்சிருக்கும் ஒரு இது. ஏன்னா நான் இனிஷியல் டைமில் நம்மளுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணாமல் இருந்தது, ஒரு விமன்ஸ் கம்யூனிட்டியாக நம்ம ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கோம், இவ்வளோ கேர்ள்ஸ் இருக்காங்க. ஏன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லா பாய்ஸ் கிளப்பும் என்ன சொன்னாங்க, நிவேதா அதெல்லாம் எதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்க, கேர்ள்ஸ் ரொம்ப ஈகோயிஸ்டாக இருப்பாங்க, ஆமாம் இது மாதிரி நீ வந்து ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் அவங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சு அவங்க பெரிய லெவல் போயிட்டாங்கன்னா மதிக்க மாட்டாங்க, அப்புறம் ஈகோ கிளாஷ் ஆகும், சண்டை வரும், கிளப்லாம் ஸ்டேபிளாக இருக்காது அப்படின்னாங்க. அந்த மாதிரி கிடையவே கிடையாது எங்கள் கிளப் கேர்ள்ஸ். ஸோ இது வரலாம் 2 இயர்ஸ் ஆகிடுச்சு. நாங்கள் எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறோம் எல்லா விஷயத்துலையுமே. இப்போ நீங்கள் பார்த்தீங்களே மாம் அண்ட் சிஸ்டர் டாட்டர் காம்போ, இதுமாதிரி ஒரு ஃபீல்டில் வந்து எல்லாருக்கும் ஒரு ஹெல்ப் கிடைக்கும், நிறைய நெட்வொர்க் பில்ட் ஆகும். ஸோ கேர்ள்ஸ் அந்த மாதிரி இல்லைன்றத எங்கள் கிளப் மூலயமா நாங்கள் ப்ரூஃப் பண்ணிகிட்ருக்கோம், நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். ஸோ ரைடிங் நான் எவ்வளோ பேரண்ட்ஸ்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்களே, ஸோ அவங்க வீட்டில் நாங்கள் பேசுறது. ஸோ ஸ்மிதி இருக்காங்க, அவங்க நேஷனல் சாம்பியன்ஷிப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, அனுஜா டர்ட் ரேசிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, அந்த அக்காவும் நேஷனல் சாம்பியன்ஷிப்பில் ஓட்டியிருக்காங்க. ஸோ ரைடிங்கில் எல்லாருமே லாங்காக போயிருக்கோம், ஸ்வேதாவும் ரேசிங்கில் இது பண்ணாங்க. ஸோ இவங்க இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிளப்லேருந்து உருவாகிட்டே இருக்கும். நான் மட்டும் கொடுக்கலாம் கூட, இப்போ ஸ்மிதி அவங்க அந்த நேஷனல் சாம்பியன்ஷிப் போகிறாங்கன்னா அவங்க ஒரு 4 பேருக்கு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எங்களோட கம்யூனிட்டி இப்போ வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் நிறைய ஸ்டேட்டில் இருக்குது, ஆல்மோஸ்ட் நிறைய ஸ்டேட்டில் இருக்குது. எல்லா ஸ்டேட்லையுமே நாங்கள் எவ்ரி மந்த் ஒரு அவேர்னஸ் ரைட் பண்ணிவிடுவோம். ஏன்னா எல்லா கிளப்பும் என்ன பண்ணுவாங்க, ஜாலியாக போகிறது, ஒரு ஊருக்கு போகிறது, சுற்றி பார்த்துட்டு வருது, அதோட எடுத்துடுவாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒரு அவேர்னஸ் வச்சுப்போம். இந்த ரைட் பண்ணுறோம், இங்கேருந்து இவ்வளோ தூரம் போகிறோன்னா அதில் ஒரு அவேர்னஸ் வச்சுப்போம், ஒரு சொசைட்டிக்கும் பரவும் நம்ம இது பண்ணுறோம். ஸோ அதனால் பிரெஸ்ட் கேன்சர் அவேர்னஸ்ஸு, சைல்டு சேஃப்டி அவேர்னஸ்ஸு, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பற்றி, ஸோ ஒரு மந்த்துக்கு ஒரு அவேர்னஸ், ஆல்மோஸ்ட் 12 மந்த்துக்கு 12 அவேர்னஸ் வச்சு நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். சூப்பர் சூப்பர். இது சொல்கிறது என்னமோ டக்குன்னு ஈஸியாக சொன்ன மாதிரி இருக்குது, பட் அதோட எஃபோர்ட் ஆகட்டும், அதுக்கு நீங்கள் கொடுக்குற டெடிகேஷன் வந்து அது நீங்கள் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அது தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ ஆப்வியஸ்லி இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க, அது என்ன வந்து பாய்ஸ் வந்து கேர்ள்ஸ் ஒரு குரூப் ஸ்டார்ட் பண்ணால் ஈகோஸ்டிக்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாய்ஸ் கிட்ட இருந்து என்ன மாதிரியான டாமினேஷன்ஸ் வந்து இருந்துட்டுருக்கு, அது மாறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பிகாஸ் ஆப்வியஸ்லி எல்லா ஃபீல்டுலேயும் வந்து மேல் டாமினேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிறையா இருக்குது, ஈவன் மீடியாவிலேருந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸோ ரேசிங்கில் ஆப்வியஸ்லி நிறையா இருக்கும், பிகாஸ் கம்பேரிட்டிவ்லி ஃபீமேலை விட மேல் வந்து நிறையா இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் ஃபேஸ் பண்ண விஷயங்கள் பற்றி எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். இப்போது நான் ஃபஸ்ட்டு ரைடிங்கில் சொல்லிடுறேன். ரைடிங்கில் என்னென்னா, இப்போது மற்ற பிராண்ட்ஸ்லேருந்து இல்லை வேறு ஏதாவது சொசைட்டிலேருந்து நம்ம ஏதாவது ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ண போகிறோம், கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ண போகிறோன்னா அந்த பைக்கிங் கம்யூனிட்டியில் கேர்ள்ஸுக்கு கொடுக்க அந்த ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க, பாய்ஸ்க்கு தான் அந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. எது இருந்தாலுமே எது கேட்டாலுமே உடனே வந்து பாய்ஸ் கிளப் கிடச்சிரும். எக்ஸ்பெக்ட் கேர்ள்ஸ் கிளப் கொஞ்சம் தான் இருக்குது, நாங்கள் அப்ரோச் பண்ணால் எங்களுக்கு கிடைக்காது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கேர்ள்ஸ்லாம் ஒன்றும் அப்படி பெருசாக ஒன்றும் பண்ணல அப்படின்ட்டு. அது வந்து அவங்களுக்கு தெரியல. ஏன்னா நாங்களும் பெருசாக இவ்வளோ வருஷத்தில் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க இவ்வளோ கேர்ள்ஸ் வந்து பைக் ஓட்டுறது. ஸோ இப்போ 5 வருஷம் கழிச்சு நாங்கள் இவ்வளோ பேர் பைக் ஓட்டுறோம்னா அதே ஒரு பெரிய சாதனை தானே. இன்னும் 5 வருஷம் கழிச்சு நீங்கள் ஒரு 50 பேர் நிற்போம் ஸோ பேசுறதுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அது வந்து இன்னும் மென் டாமினேஷன் இருந்துட்டு தான் இருக்குது, இன்னும் தெரியல, சொசைட்டிக்கே தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் இருக்கிற காமனான ஒரு விஷயம் வந்து அந்த ஃபர்ஸ்ட் பைக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து யாருனாலுமே மறக்க முடியாது. ஃபர்ஸ்ட் நம்ம பைக் டச் பண்ணி கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு போனால் அந்த ஒரு விஷயம் வந்து யாருனாலுமே மறக்க முடியாது. ஸோ உங்கள் எல்லாரோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. எப்போ பண்ணீங்க, அது எப்படி இருந்துச்சு? எனக்கு பைக் சொல்லி கொடுத்தது எங்கள் அப்பா தான். ஸோ அந்த கிரெடிட் அப்பாவுக்கு தான். ஓகே. வித்தின் ஒரு 1 டேலேயே கற்றுக்கிட்டேன். அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் அப்படிலாம் கிடையாது. 1 டே
நான் வந்து 6th ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அப்பா தான் வந்து எக்ஸல் இருக்குல்ல ஃபஸ்ட்டு அதுதான் ஓட்டி பழகினேன். அதுக்கப்புறம் வந்து 10th ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது கியர் பைக் அப்படின்னா ஸ்ப்ளெண்டர் ஓட்டி பழகினேன் ஃபஸ்ட்டு. கீழே விழுகிறது மேலே அந்த மாதிரி இப்படியே ஓட்டி பழகிட்டு இருந்தேன். அண்டு காலேஜ் ஃபஸ்ட் இயரில் நல்லா லைசன்ஸ் எல்லாம் எடுத்து கிளப்பில் ஜாயின் பண்ணியாச்சு. என்னுடைய ஃபர்ஸ்ட் பைக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அது நடந்தே வந்து ஒரு 12-13 இயர்ஸ் ஆகுது. ஸோ எங்கள் அண்ணன் ஒருத்தர் அவர் வந்து ஒரு பைக் வச்சுருந்தாரு. ஸோ அவர்கிட்ட தான் சொல்லி அடம் பிடிச்சி எனக்கு கற்று தரணும் அப்படின்னு சொல்லி கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் வீலிங் தான் அடித்தேன். கண்ட்ரோல் இல்லாமல் தெரியாமல் ரொம்ப ரேஸ் கொடுத்துட்டேன். கிளச்சை விடாமல் அப்படியே ரேஸ் கொடுத்து ஒரு வீலிங் அடித்தேன். அதுலேருந்து அவன் எனக்கு சொல்லித்தர மாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் திருப்பி கெஞ்சி பேசி அதுக்கப்புறம் அவன்கிட்ட கற்றுக்கிட்டது. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட பைக்கு அதெல்லாம் ஓட்டி அப்புறம் அந்த இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி ஆகும்போது அப்புறம் நான் ஒரு பைக் வாங்கிட்டேன். சூப்பர் அதான் அருண் எங்க நின்றுட்டு இருக்கேன். நான் வந்து ஹைட்டாக இருக்கிறதுனால வந்துட்டு அண்ணா கிட்ட கேட்டிருந்தேன் அந்த மாதிரி பைக் கற்றுக்கணும் அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் எடுத்து எதிர் வீட்டில் போய் விழுந்துட்டேன். அதான் நடந்துச்சு. பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் என்னோட பைக் வாங்கி அப்படியே அதுலேயே பழகிட்டேன். ஓகே சூப்பர். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட ஃபர்ஸ்ட் அந்த பைக்கை தொட்டு நான் ஓட்டிட்டு போனேன் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஃபஸ்ட்டு பைக் வந்து நம்ம வீட்டில் யாரும் அண்ணன் தம்பிலாம் இல்லை. ஸோ பைக் கேட்குறதுக்கு அப்பா கிட்டேயும் பைக் இல்லாதனால நம்ம பக்கத்து வீடை தேடி போயாச்சு. பக்கத்து வீட்டில் ஒரு அங்கிள் அப்பாச்சி பைக் வச்சுருந்தாரு. பசங்களாம் ஓட்டிகிட்டு இருப்பாங்களே, நம்ம ஏஜ் பசங்களாம் ஓட்டும் அவனுங்க அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஓட்டுறதுக்கு. ஸோ நம்மளாம் ஏன் ஸ்கூட்டி ஓட்ட ஸ்டார்ட் அவனுங்க கூட சேர்ந்து பைக்கும் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் அங்கிள்கிட்ட கேட்டேன். அங்கிள் ஒரே ஒரு தடவை சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் வீட்டிலே பைக் ஓடக்கூடாதுன்னு சொல்லுங்க. அப்புறம் நான் என்கிட்ட வந்து சொல்லி கீழே வந்துட்டு என்ன தானே மாட்டி விடுவேன் வீட்டில் அப்படின்னு. இல்லை அங்கிள் நான் கரெக்டாக ஓட்டுவேன் அப்படின்னு. இல்லை இது பெரிய விஷயமா நிறைய காம்ப்ளிகேட்டான விஷயங்கள்லாம் இருக்குது, நீ கியர் போடணும் கிளச் பிடிக்கணும் அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தார். பரவாயில்ல அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் எனக்கு கொடுத்து இதை சொல்லிலாம் கொடுத்தாரு. நம்மளுக்கு அந்த எடுத்தோடனே ஏறிடும் மண்டையில் ஒரு 4-5 தடவை அடிச்சு இடிச்சுனா தான் விடணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டைமே நம்மளுக்கு அந்த கிளச்செல்லாம் விட தெரியாது. கிளச்சை இப்படி விட்டோன்னே நான் நின்றுட்டுருக்கேன், பைக்கு மட்டும் கீழே போட்டேன். அவர் வந்து என்னென்னா பைக்கு கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி அங்கிள் தான் பைக்கு விட்டாரு. பக்கத்தில் அப்படியே சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்டு வாங்கி அப்படி ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் இப்போ நானே ரேசிங் ஜாயின் பண்ணி ரேசிங்கில் வின் பண்ணி ஒரு பைக் வாங்கியிருக்கேன். ஓ சூப்பர். ஸோ அந்த அங்கிள் இப்போ என்ன சொன்னார்? அந்த அங்கிளுக்கு காணும் எங்கே போனார்னே தெரியல. அந்த அங்கிள் பார்த்துருந்தாருன்னா அவர் ஃபர்ஸ்ட் பைக் அப்பாச்சி தான் ஓட்டினேன். என்னோட லைஃப்பில் ஃபர்ஸ்ட் வந்த பைக்கும் அப்பாச்சி தான். அப்பாச்சி 200 RTR தான் டிவிஎஸ் ரேசிங் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க சாம்பியன்ஷிப் ஃபினிஷ் பண்ணதுனால. ஸோ அவருக்கு சொல்லி கொடுத்த அப்பாச்சி எனக்கு அப்பாச்சியாக வந்துருச்சு. ஓகே ஸோ அந்த அங்கிள் பார்த்துருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. அப்போ பைக் ஓட்ட தெரியாத பொண்ணு இன்னைக்கு வேற லெவல் பைக் ஓட்டுது. வந்து 15 இயர்ஸ் இருக்கும்போது என் மாமா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. ஒரு கிரவுண்டில் போய் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்கேரியாக தான் இருந்துச்சு, பயம் இருக்கும்ல. அண்ட் தென் இட் வாஸ் ஈஸி, ஜாலியாக அப்படியே ஓட்டி. நீங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? அம்மா சொல்லி கொடுத்தாங்க, பட் அப்போது எனக்கு கற்றுக்க தெரியல. அப்புறம் ஓகே அவங்க எப்படி ஓட்டுறாங்க அப்படின்னு பார்த்து நானே அப்படியே கற்றுக்கிட்டு லாஸ்ட்டாக நானும் பைக் ஓட்டுறேன் அப்படின்னு ஒரு இதில் வந்துருச்சு. ஓகே நைஸ். நான் வந்து 11th ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது கசின் பிரதர் ஒருத்தர் இருப்பார். அவரோட பைக் தான் வந்து ஃபஸ்ட்டு ஓட்டி பழகினேன். அதுக்கப்புறம் அப்படியே கற்றுக்க ஆரம்பித்து ஓட்டிட்டு. நான் 7th ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது எல்லா 3rd 5th 7th ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி பைக் பற்றி ஒன்றுமே தெரியாது, இன்ட்ரெஸ்ட்டும் இருந்ததில்லை, யார் பார்த்தா இன்ஸ்பயரும் ஆனதில்லை. ஒரு நாள் அப்பா வந்து ஹீரோ ஹோண்டா வச்சுருந்தாரு. லிட்ரலாக ஆஃப் ரோட் மாதிரி இருக்கும். அங்கே வந்து திடீர்னு உட்காரு, இதான் கிளச்சு, இது அமுக்கு கீழே அமுக்கு அந்த மாதிரிலாம் சொல்லி ஒரு இங்கேருந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் ஓட்டியிருப்பேன். ஸோ அதுவே ரொம்ப எக்ஸைட் ஆகி அப்படியே ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதுலேருந்து அப்படியே உங்கள் கெரியர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நைஸ் சூப்பர். ஸோ இந்த ரைடெலாம் இப்போ வந்து காலையில் வந்து எத்தனை மணி வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க, எத்தனை மணிக்கு முடிப்பீங்க? லைக் இப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் ட்ராவல் ஆகுறீங்கன்னா எப்படி ட்ராவல் பண்ணுவீங்க, எங்கே ஸ்டே பண்ணுவீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம்? ஆக்சுவலாக வந்துட்டு இந்த அவேர்னஸ் ரைடு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா காலையில் ஒரு 6 o'clock அந்த மாதிரி அந்த அது டிபெண்ட் தான். அந்த 6 o'clock உங்களுக்கு ஆக்சுவலாக உண்மையாலுமே ஸ்டடீஸ் எல்லாம் வந்து எந்திரிக்க சொன்னீங்கன்னா எனக்கு அது மிட் நைட்டு தான். பட் ஆனால் ரைடுன்னு பார்த்தோன்னா எனக்கு வந்து கரெக்டாக அது 5 மணிக்கு 6 மணிக்கு கலர் வச்சு 5 மணிக்கு எந்திரிச்சு 4 மணிக்கெல்லாம் நான் எனக்கு ஏர்லி மார்னிங் எந்திரிச்சிருவேன். ரைடு எழுந்துருவா நம்ம எனக்கெல்லாம் கனவுலேயே போயிட்டு இருக்கோம், நம்ம இப்படி ரைடு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம். சொல்லியிருக்காங்க. அனுஜா நீ எங்க இருக்க, நீ கிளம்பவே இல்லை, அப்போ அது கனவா அப்படின்னு நிஜமா அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஸோ எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு ட்ரிப்பை பொறுத்து தான். இப்போ ஒரு பக்கம் சீக்கிரம் லொக்கேஷன் பக்கத்தில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் மெதுவாக கிளம்புற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே. ஸோ நீங்கள் ஒரு ஸ்டேட் வித் ஸ்டேட்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கீங்கல்ல, ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்? எங்கே ஸ்டே பண்ணுவீங்க, எவ்வளோ நேரம் வண்டி ஓட்டுவீங்க? பிகாஸ் மார்னிங் எல்லாம் வெயில் பொழந்து எடுக்கும், ஈவினிங் ஆனால் குளிரக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாம் எப்படி டேக்கிள் பண்ணுவீங்க?
வெயில் அடித்தாலும் குளிர்னாலும் நம்ம அந்த ஜாக்கெட்டை போட்டு நம்ம யாரு காதுலையும் வாங்காமல் போயிட்டு இருக்க போகிறோம். அதுதான் ரைடு. ஸோ லாங் ரைட்னா இப்போ இதுமாரி வேறு சிட்டியில் வேறு ஸ்டேட்லாம் போகிறோன்னா ஏர்லி மார்னிங்கே கிளம்பிடுறது. ஒரு 5 o'clock கிளம்புனா தான் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து, இல்லை ஒரு 100 கிலோமீட்டர்னா 200 கிலோமீட்டர் ஓட்டினா கொஞ்சம் ஒரு ½ an hour ரெஸ்ட் எடுத்து அந்த மாதிரி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டைம் வந்து ஷெடியூல் பண்ணிப்போம். ஸோ இவ்வளோ தூரம் போயிட்டு அப்புறம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் திருப்பியும் ரைட் பண்ணலாம். ஸ்டே வந்து அதுக்கேற்ற மாதிரி ஹோட்டல்ஸோ இல்லை நியர்பை பிளேசஸோ அப்படின்ற மாதிரி பார்த்துப்போம். இல்லை ரொம்ப டார்க்காக ஆகிடுச்சு. நான் ஒரு தடவை கோவா போகிறப்ப அப்படி தான் ஸ்டேலாம் நாங்கள் போயிடுவோம்னு நினச்சோம், ஆனால் போகவே இல்லை. ஏன்னா நடுவில் நிறைய பைக் ப்ராப்ளம் ஆச்சு, பெட்ரோல் இல்லாமல் நின்றுடுச்சு, இருட்டில் நின்றுட்டோம். ஒரு 10 o'clock அரௌண்ட் 10 o'clock ஒரு ஃபாரஸ்ட் கிட்ட நின்றுட்டுருக்கோம் கோவா கிட்ட போகிறப்போ. நாங்கள் புலி வருமா எது வரும் ஒன்றும் தெரியாமல் நின்றுட்டுருக்கேன். நான் பண்ணு பேக்க நான் இன்னொருத்தர் 2 பேரும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு லாரி வந்து அதில் ஏறி உட்காந்துன்னு கொஞ்சம் தூரம் போனோடனே ஒரு 2 kilometerல ஒரு வில்லேஜ் மாதிரி வந்தது. பெட்ரோல் பங்க்லாம் வரல, வில்லேஜ் வந்தது. அப்போ வண்டி என்ன வண்டி அந்த லாரி தூக்கி போட்டு வந்துட்டோம். ஸோ அந்த வில்லேஜில் ஒரு டீ கடை மாதிரி அந்த பெஞ்ச் இருக்குல்ல, அந்த பெஞ்சில் நான் பண்ணு படுத்துக்கினேன். சரி நம்மளை காப்பாற்ற அப்படியே சொல்றீங்க நடுராத்திரி இல்லையா? வேற என்னத்த பண்றது, வேற எங்க போக முடியும்? பென்ஸ் வேறனா எதுக்குன்னு ஏசி ரூம்லாம் கேட்டு போட்டு கொடுங்க சொல்ல முடியல. ஸோ அதனால அங்கே ஸ்டே பண்ணிட்டு கொஞ்சம் விடிஞ்ச உடனே எழுந்து அதுக்கப்புறம் ஃபியூர்லாம் பக்கத்தில் போய் வாங்கிட்டு வந்து போட்டுட்டு அந்த மாதிரி. ஸோ நல்லாவும் இருக்கும். அது சில டைம்ல கொஞ்சம் பீதியாகவும் இருக்கும், இருக்குல்லைங்க நின்றுட்டு. சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கையில் வச்சிருப்பீங்களா நீங்கள்? ஏதாவது சேஃப்டிக்காக அந்த மாதிரிலாம்? நம்ம சேஃப்டிக்காக ஏதாவது இந்த எந்த கத்தி மாதிரி இருக்கும்ல, அது நான் மோஸ்டா சிட்டில இருக்கும்போது இது பண்ண மாட்டேன். அது கத்தி வந்து இந்த ஃப்ரூட்ஸ் வெட்டுறது தான் எடுத்துன்னு போவேன். ஏதாவது நம்ம சாப்பிடணும் டக்குன்னு வாங்கி கண்டுறது ஈஸியா இருக்கு அந்த அப்படி எடுக்கிறது. சொல்றீங்க அது நம்மளுக்கு சேஃப்டியாவும் இருக்கும், அதே டைம்ல நம்ம சாப்பிட்றதுக்கும் யூஸ் ஆகும்ல, அதனால அது கேரி பண்ணிப்பேன். ஓகே. ஸோ நீங்கள் வந்து நிறைய அவேர்னஸ் ரைட் பண்ணீங்கன்னு சொன்னீங்க. என்ன மாதிரியான அவேர்னஸ்லாம் ரைட்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க? அது ஆர்கனைஸ் பண்ணுறது யாரு? ஸோ அதில் எத்தனை பேர்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க? நான் அதை பற்றி சொல்கிறத விட என்னோட கிளப் மெம்பர்ஸ் சொல்லுவாங்க. சொல்லுங்க அனுஜா, சொல்லுங்க. அனுஜா வாங்க, நம்ம ஊர் பிள்ளை. ஆக்சுவலாக வந்துட்டு எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க வருவாங்க தான். பட் ஆனால் ஆக்டிவாக இருக்கவங்கள வந்து நிறையா பேர் ஆர்கனைஸ் அவங்கவுங்க ஜோனில் நிறையா பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி சொல்ல போனோன்னா பிரெஸ்ட் கேன்சர் அவேர்னஸ்ன்னு சொல்லிட்டு அக்டோபர் மந்த் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் பிரெஸ்ட் கேன்சர் எதனால் வருது அண்ட் அது அவேர்னஸ்ஸு கேம்ப் மாதிரிலாம் நிறையா நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஆர்கனைஸ் பண்ணுறது தான் வந்து ஆக்சுவலாக ஒரு கடினமான ஒரு ஜாப். கடைசி நேரத்தில் வரமாட்டேம்பாங்க. நம்ம எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருப்போம், எல்லாமே கிட்லேருந்து எல்லாமே இது பண்ணியிருப்போம். பட் ஆனால் கடைசி நேரத்தில் அந்த அவங்களோட ப்ரெசன்ஸ் இருக்காது. ஸோ இனிஷியலாக நாங்கள் என்னென்ன பண்ணுவோன்னா, என்ன டைமு என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டே ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ நிவிகாட்ட கேட்டு எல்லாம் சொல்லுவாங்க. அவங்க கைடன்ஸ் படி நாங்கள் ஆல் ஓவர் இந்தியாவில் எல்லா ஜோன்ஸ்லேயும் வந்து நாங்கள் பேசுவோம். எல்லாம் நிறையா பேர் இருக்காங்க நம்ம கிளப்பில். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்கும். அந்த ஃபேமிலி சுச்சுவேஷனையும் மெயின்டைன் பண்ணி இந்த கிளப்பையும் மெயின்டைன் பண்ணோம். அவங்க சொந்த வீடு மாதிரி இந்த கிளப்பும். எல்லாத்தோட பேரண்ட்ஸும் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி தான் உள்ளே இருக்கும் எல்லாருமே. என் வீட்லேயே வந்து என் அம்மாவுக்கு பேரலைஸ் ஆகிருக்கு. ஸோ அவங்களால ரைட் ஹேண்ட் அந்த மாதிரிலாம் அசைக்க முடியாது. அவங்களையும் பார்த்துக்கணும், நம்ம கிளப்போட ஒர்க்கும் பார்த்துக்கணும். அப்படிங்கும்போது நான் பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக எல்லாமே பார்த்து கொண்டு போயிட்டுருப்போம். நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட ரைடு எப்போ ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க? அதில் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், அதை பற்றி சில விஷயங்கள் சொல்லுங்கள். விமன்ஸ் டே ரைடு யூஸ்வலாக போகிறது தான். ஸோ எல்லா கிளப் மெம்பர்ஸும் விமன்ஸ் டே ரைடு. அது தவிர நாங்கள் March 28 வந்து கோயம்புத்தூரில் கோவைப்புதூர்னு ஒரு ரேஸ் ட்ராக்ல இருக்க டர்ட் ரேஸ் ட்ராக்கு. ஸோ அதில் வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவாக நம்ம இந்தியாவிலே ஃபஸ்ட்டு டைம் நம்ம தான் பண்ணுறோம். WMC ஃபஸ்ட் அண்ட் லார்ஜஸ்ட் ஈவெண்ட் சொல்லலாம். ஏன்னா ஒரு விமன்ஸ்க்காக இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வந்து யாருமே பண்ணதில்லை. அதை வந்து நம்ம தான் பண்ணுறோம். ஃபுல்லாக விமன்ஸ் தான், காம்படிட்டர்ஸ் ஃபுல்லாக விமன்ஸ் அண்ட் அஃபிஷியல்ஸும் ஃபுல்லாகவே விமன்ஸ் தான். ஸோ அதை வச்சு அடுத்த ஒரு கட்டமாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதில் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்? அதில் எல்லா விமன்ஸுமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். யாருக்கெல்லாம் பைக் ஓட்ட தெரியுமோ அவங்க எல்லாமே பண்ணலாம். பைக் ஓட்ட தெரியாதவங்க முன்னாடி நாள் வந்து ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கூட பைக் ஓட்டலாம். அது என்னன்னா விமன்ஸ் டைம் அட்டாக் 2022 அதான் ஈவெண்ட்டோட டைட்டில். அதில் வந்து கிட்ஸும் ஓட்டுறாங்க, பிகினர்ஸாக இருக்கவங்க ஓட்டுறாங்க, எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்க ஓட்டுறாங்க, உங்களை மாதிரி மீடியா பீப்புளும் வந்து ஓட்டுறாங்க. அதனால தாராளமாக வந்து கலந்து கப் அடிச்சுட்டு பெருமையை சேருங்க மீடியாக்கு. ஓகே, சூப்பர். ஓகே, ஃபைன். ஸோ ஃபைனல் கொஸ்டின் வந்து ஒரு ஜாலியான கொஸ்டின். என்னன்னா, நீங்கள் ஒரு பைக் வச்சுருக்கீங்க, ஆனால் எனக்கு இந்த பைக் வாங்கணும்னு என்னோட ஆசை இருக்குது அப்படின்னா என்ன ஆசைன்றது நீங்கள் சொல்லலாம். இப்போ என்ன பைக் வச்சுருக்கீங்க, என்ன பைக் ஓட்டணும் வாங்கணும்னு ஆசை இருக்குது? நான் வந்து இப்போது என்னோட சொந்த பைக் பார்த்தீங்கன்னா TVS 200 RTR வச்சுருக்கேன், அப்பாச்சி. ஸோ அதுதான் டிவிஎஸில் கிஃப்ட் பண்ணாங்களே, அது வச்சுருக்கேன். ஸோ எனக்கு வாங்க வேண்டிய பைக் வந்து சிம்பிளாக சொன்னால் இமாலயன் ரொம்ப பிடிக்கும். இப்போதைக்கு நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கலாம் டக்குன்னு. அதுக்கப்புறம்னா நம்ம கொஞ்சம் 1000 cc லெவலில் போனால் கவாசக்கி எனக்கு வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. 1000 cc அது ஃபியூச்சரில் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். சூப்பர். நீங்கள் சொல்லுங்கள். என் பைக் இதோ இருக்கு.
வேற என்ன பைக் வாங்கணும்னு ஆசை இருக்கு? எனக்கு விண்டேஜ் பைக் வாங்கணும்னு ஆசை இருக்குது. எல்லாருமே வந்து இந்த சிசி ஜாஸ்தியாக போகணும் இது அப்படிலாம் நான் கிடையாது. நான் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டான பர்சன் வச்சுக்கோங்களேன். உருவத்தை பார்த்து இடம் மாட்டாங்க, ரொம்ப சாஃப்டான பர்சன். இல்ல நீங்க நிஜமாலுமே சாஃப்டான பர்சன். ஓகே. ஸோ அதனால விண்டேஜ் பைக்ஸ்லாம் ஏன்னா இப்போலாம் வந்துட்டு ரொம்ப ரேராக இருக்கிறது அது மட்டும் தான். ரொம்ப ரொம்ப ரேர். ஏன்னா வந்து சில பேர் அதோட மதிப்பு தெரியாமல் ஒரு காயலாங்கடையில் கூட வச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணி என் வீட்டில் வந்து பத்திரமா அதை ரெடி பண்ணி நான் ஓட்டணும்னு ஆசைப்படுறேன். என் பசங்களுக்கு இல்லை, நான் ஓட்டணும். சம்பாதிக்கிற காசெல்லாம் நம்ம பைக் வாங்கி வீட்டுல நிறுத்திடலாம். அதுக்காகவே நிறைய சம்பாதிக்கணும். ஓகே. சொல்லுங்க, நீங்க வந்து R15 வச்சிருக்கீங்க பாத்தீங்க. ஆமா. என்னுடைய பைக் வந்து R15 அதுதான் இப்போ ஓட்டிட்டு இருக்கேன். எனக்கு வாங்கணும்னு நினைக்கிறது வந்து ஆக்சுவலாக எப்பவுமே மாறிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பைக் திடீர்னு தோணும், அதுக்கப்புறம் யோசிச்சு போர் அடிச்சிடும், அப்புறம் வேற பைக் யோசிக்கிறத நம்ம எப்படினாலும் யோசிக்கலாம்ல. எனக்கு R1 வாங்கணும்னு ரொம்ப ஆசை இருந்துச்சு. அதே யமஹாலியே 1000cc பைக்கு R1 வாங்கணும்னு தான் நான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டே யோசிச்சேன். அப்புறம் எடுத்தோடனே நம்ம அவ்வளோலாம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி R15 ஆரம்பிச்சிருக்கேன். பட் R1 வாங்கணுன்றது நான் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்த ஒரு பைக்கு. பட் ஆனால் எனக்கு ரொம்ப டிஃபர் ஆகும் நிறைய. பட் ஆனால் எனக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் மோட் பைக்ஸ் ரொம்ப பிடிக்கும். இந்த நேக்கட் பைக்ஸ் டூரிங் பைக்ஸை விட ஸ்போர்ட்ஸ் மோட் பைக்ஸ் வந்து எனக்கு அதோடைய லுக்கும் பிடிக்கும். அது ஓட்டும் போதும் நம்மளும் கொஞ்சம் லுக்காக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால நீங்க சொல்லுங்க. இந்த கேள்வி என்கிட்ட கேட்டிங்கன்னா இருக்கு அவனுக்கு ஒரு பைக் பல பைக்கா? ஓகே. அந்த மாதிரி தான். என்கிட்ட எந்த பைக்கும் இல்லை. ட்ரீம் பைக் அப்படின்னா வந்துட்டு என் பைக்கு ஏதாவது வாங்கணும், அதான் ட்ரீம். ஏதாவது ஒன்று ஆசை இருக்கும்ல, லைக் நம்மளுக்கு இந்த பைக் வாங்கினா ஃபர்ஸ்ட் வாங்கினா எனக்கு இந்த பைக் வாங்கணும்னு ரொம்ப ஆசை இருக்கு. RX ரொம்ப பிடிக்குங்க. பழசமா இருக்கக்கூடாதுல்ல, அதனால RX வாங்கணும். பழைய பைக்காக இருந்தாலும் அது வாங்கணும். ஓகே, சூப்பர் சூப்பர். நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன பைக் வாங்கிங்க, உங்கள் பொண்ணுக்கு என்ன பைக் வாங்கி கொடுப்பீங்க? ஆக்சுவலி இப்போ நான் எனக்கு என்ன வாங்கணுன்றதை விட என் பொண்ணுக்கு RC தான் இப்போ ரொம்ப அவளுடைய க்ரஷ்ஷாக இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் அதை வாங்குறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, அப்போ அம்மாவும் பொண்ணு சேர்ந்து ஜாலியாக வந்து ரேசிங் போவீங்க. சூப்பர். ஸோ உங்களுக்கு என்ன பைக் வாங்கணும்னு ஆசை இருக்கு? எனக்கும் RC தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் வாங்கணும். அதுக்காக கூடிய சீக்கிரம் வாங்குற பிளான்ல இருக்கேன். கண்டிப்பாக வாங்கிட்டு அடுத்த இன்டர்வியூக்கு எடுத்துகிட்டு வந்துருங்க. ஓகே, சொல்லுங்க. நீங்கள் அம்மா சொல்லிட்டாங்க RCன்னு, உங்களுக்கு RC தானா? மேலே தான் எனக்கு ஒரு க்ரஷ். அவங்க MT நிறைய பைக் சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே இல்லை. எனக்கு டியூக் தான். டியூக்கு பொம்பளை புள்ளிங்கோ. சூப்பர். நீங்கள் சொல்லுங்கள். வந்து KTM தான். அக்கா RX, தங்கச்சி KTM. நீங்கள் ஆல்ரெடி பைக் ஓட்டிட்டு வந்தது பார்த்தேன். என்ன பைக் வச்சிருக்கீங்க, என்ன பைக் வாங்கணும்? இப்போ Yamaha FZ வெர்ஷன் 2 வச்சிருக்கேன். அண்ட் ஸ்பெசிஃபிக்காக இந்த பைக் தான் வாங்கணும் இல்லை, எந்த பைக் கொடுத்தாலும் ஓட்டுவேன். ஆனால் எதனா சூப்பர் பைக் வாங்கணும். சூப்பர் பைக் வாங்கி சூப்பராக ஓட்டிட்டு போகணும்னு ஆசை. சூப்பர். ஸோ செம்மையாக இருந்தது இன்டர்வியூ. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிங்க. எனக்கு ஒரு ஜாலியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பாசிட்டிவ் வைப் கேர்ள்ஸு கூட அப்படியே வந்து நல்லா இருந்தது. இதே மாதிரி நீங்கள் நிறைய ரேசஸ் ஓட்டிக்கிட்டே இருக்கணும். அடுத்தடுத்து நீங்கள் வந்து உங்களோட இப்போ பிகினர் லெவலில் இருந்தீங்கன்னா அடுத்தடுத்து ஒரு நல்ல லெவல் போய் இவங்கள மாதிரி நிறைய சாம்பியன்ஷிப்லாம் வின் பண்ணணும்னு சொல்லி மோட்டார் விகடன் சார்பாக ஒரு பெரிய விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஹாப்பி உமன்ஸ் டே. ஹாப்பி விமன்ஸ் டே. தேங்க்யூ ஸோ மச். ஸோ இதே மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான இன்டர்வியூவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுற வரைக்கும் திஸ் மீ தர்ஷி சைனிங் ஆஃப். பாய் சொல்லிடுங்க. பாய்.